கர்த்தாவே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவனென்றும் உனக்கு தெரியும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சிறு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய வார்த்தை என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு நிருபம் எழுதும்போது, நீ கிறிஸ்துவுக்கு சாட்சியாகவும் நீ எப்படியாக கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும், ஊழியக்காரனாக கிறிஸ்துவின் ஊழியத்தை எப்படியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆலோசனைகளையும் எச்சரிக்கையின் வார்த்தைகளையும் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். கர்த்தருடைய வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்கிறது. தீமோத்தேயுவே, நீ சிறு வயது முதற்கொண்டு வேத வாக்கியங்களை கற்று அறிந்தவனென்று எனக்கு தெரியும். உனக்குள் இருக்கிற விசுவாசம் முந்தி உன்னுடைய பாட்டியினிடத்திலும் உன் தாயினிடத்திலும் இருந்தது என்று சாட்சி கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பங்களில் சிறு பிள்ளைகளுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க முயற்சி செய்கிறோம். அவர்களுடைய எதிர்காலத்திற்காக அநேக படிப்புகளை படிக்க சொல்லுகிறோம். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ளுகிறதும், தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கும் ரட்சிப்பு, தேவனுடைய மகத்துவமான காரியங்களை நாம் சத்திய வேதத்தின் மூலமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுது அந்த வேத வாக்கியங்கள் எல்லாமே அவர்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்தும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வேத வசனத்தின் வெளிச்சத்தில் எங்கள் குடும்பத்தின் சிறு பிள்ளைகளை நடத்த ஞானத்தையும் கிருபையையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.